32வது பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இதுதான். 30 இல்லங்க 300 அடி உயரமான ஒரு வாட்டர் ஃபால்ஸ். அதுவும் நம்ம தென்காசில இருந்து வெறும் 29 கிலோமீட்டர் தாங்க. ஃபேமிலியா போனா நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். இங்க ஒண்ணு இல்லங்க 3 வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. இங்க நீந்தி குளிக்கவும் இடம் இருக்கு. இங்க போறதுக்கு நமக்கு என்ட்ரி டிக்கெட் உண்டு. இங்க பஸ் ரைட்லாம் இருக்கு. சும்மா வேற லெவல்ல இருக்கும். இந்த ஃபால்ஸ் பேரு பாலருவி வாட்டர் ஃபால்ஸ். பழங்காலத்துல இருந்தே இந்த ஃபால்ஸ் ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் இருக்க ஃபால்ஸ் சொல்லுவாங்க. வாங்க உள்ள போய் நம்ம என்ன இருக்குன்னு பாத்திரலாம். திருவாங்கூர் மகாராஜா இங்க ஒரு பேலஸ் கட்டலாம்னு ஆசைப்பட்டாரு. பட் இங்க இருக்க ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இங்க இருந்து இடத்த காலி பண்ணிட்டு குற்றாலங்கிட்ட போய் அவரோட பேலஸை கட்டிட்டாரு. இங்க கேண்டீன், ரெஸ்ட் ரூம்னு எல்லா ஸ்பெசிலிட்டியும் இருக்கு. இது தென்காசி கிட்ட தாங்க இருக்கு.